புவியில் உள்ள மிகப்பெரிய பெருங்கடல் எது? பசிபிக், அட்லாண்டிக், ஆர்க்டிக், தென் பெருங்கடல். பசிபிக். உலகின் மிகப்பெரிய தீவு கூட்டம் எது? நியூசிலாந்து, இந்தோனேசியா, மலேசியா, மால்டா. இந்தோனேசியா. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்கள், பாபிலோனியர்கள், அசீரியர்கள், எகிப்தியர்கள். சுமேரியர்கள். சிந்து சமவெளி மக்கள் எதனால் செய்யப்பட்ட ஆடைகளை அணிந்தனர்? பருத்தி, பருத்தி மற்றும் கம்பளி, பட்டு, விலங்குத்தோல். பருத்தி மற்றும் கம்பளி. மனிதன் முதலில் பயன்படுத்திய உலோகம் எது? இரும்பு, தங்கம், அலுமினியம், செம்பு. செம்பு.